யாராவது ஒரு நல்ல மிமிகிரி பண்ற பையன் தான் வாங்க, மிமிகிரி சொல்லித்தரேன். சின்ன மேட்ரு தான், ஒரே ஒரு சின்ன மேட்ரு. எல்லா பசங்களும் பண்ணுவாங்கப்பா. எப்படின்னா, சரி எல்லாம் இங்க பாருங்க, சரி யாரும் திரும்பி பார்க்காதீங்க. இப்ப ஒரு ஸ்கூலுக்கு போனேன், ஒரு பையன் வந்தான். சார் நான் மிமிகிரி பண்ணுவேன் சார். பண்ணுவியா? நாய் கத்து லொல், நாயா காக்கா கா கா, மாடு மா, கிளி கீ கீ என்றான். இப்படி சொல்றான் அவன். அவனை போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? இப்போ ஒரு கோழி கத்துதுன்னா, நீங்க நல்லா உங்க வீட்டுல எல்லாம் நிறைய கோழியெல்லாம் வளர்ப்பீங்க, நல்லா பாருங்க, பசங்க எல்லாம் பாரு, அமைதியா கேளுங்க, அப்புறமா நீங்க கத்தி பாருங்க, கோழி சைலண்டா இருக்கும். திடீர்னு மேல ஒரு பருந்து சுத்துதுன்னு வைங்களேன், அப்போ வந்து சேவல் திடீர்னு அலர்ட் பண்ணாத, கஷ்டமே இல்லை. 1 2 3 4 5 6 7 8 ரெண்டு முறை அப்படியே 1 2 3 4 5 6 7 8 கொக்காக், 1 2 3 4 5 6 7 8 கொக்காக். ஈஸி ஆயிடும் உங்களுக்கு. அது மாதிரி நீங்க பண்ணலாம். ஆடுனா கூட, இது வெள்ளாடு, செம்மறி ஆடுனா அந்த மாதிரி. இதெல்லாம் நீங்க பண்ணி பார்க்கணும் வீட்டில். சும்மா அப்படியே சைலண்டா ப்ரோக்ராம் எதுக்கு உங்களுக்கு இது பண்ணியிருக்காரு சார்? சரி, இப்போ உங்க சப்ஜெக்ட் வர ஸ்கூலுக்கு, நீங்க எல்லாம் டிராமாலாம் நடிப்பீங்க, நல்லா நடிப்பீங்களா? டான்ஸ் எல்லாம் நல்லா ஆடுவீங்களா? காலையில் யாரும் சாப்பிடலையா? எல்லாம் அமைதியாகிறீங்களா? என்ன சாப்பிட்டீங்களா? இப்பதான்பா ஒழுங்காக கத்தி பேசுறீங்க. வெரி குட், இந்த மாதிரி இருக்கணும். இப்ப பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த மோனோ ஆக்டிங்ன்றதுக்கு ஒரு சில உதாரணமா, இப்ப சில ஸ்கூல்ல டிராமாலாம் நடக்கும். டிராமாவில் ஒரு ஸ்கூலுக்கு போனேன், ஒரு பையன், அவனுக்கு தாத்தா வேஷம் போட்டிருந்தாங்க. பையன் வந்து சின்ன பையன், ஆனால் கொஞ்சம் ஒல்லியாக இருப்பான், உயரமா. அவனுக்கு வேஷ்டியை கட்டி விட்டு, சட்டையெல்லாம் கட்டி போட்டு, மேலே ஒரு துண்டை போட்டு, கண்ணாடி ஒன்று மாட்டி விட்டு, நரைச்ச முடியெல்லாம் வச்சு மேக்கப் செட் பண்ணி, கண்ணாடி போட்டு, கையில் ஒரு கம்பை கொடுத்து, தாத்தா மாதிரி நீ வாப்பா அந்த ட்ராமாவில். பையன் வரான். எப்படி வரான்? இப்படி நிற்கிறான் பையன், இப்படியா நிற்கிறான். அப்புறம் நான் பையன்கிட்ட சொன்னேன், தம்பி இங்க வா, நீ என்ன வேஷம் போட்டுக்கிற? தாத்தா சார். டேய், தாத்தா எப்படி இருப்பாரு? வீட்டில் தாத்தா இல்லை? இல்லை சார், ஒரு மண்டையை போட்டு 7 மாதம் ஆகுது. செத்துட்டாரா? செத்துட்டாரா? சரி, உங்க வீட்டுக்கு எதிரில் ஏதாவது தாத்தா இருக்காரா? இருக்காரு சார், ஒரு குன் தாத்தா இருக்காரு. அவர் எப்படி இருப்பாரு? கொஞ்சம் கூன் வளைஞ்ச மாதிரி இருக்கும். எப்படி? இப்படி கைகாலெல்லாம் கொஞ்சம் உதற மாதிரி இருக்கும். தாத்தாவுக்கு வாய் பொக்க வாய், கண்ணு சரியா தெரியாது, கொஞ்சம் கையில தடி குட்டா தடி பிடிச்சின்னு ஆடினார் ஒரு. தம்பி, இந்த வயசான காலத்துல கண்ணும் சரியா தெரியலையா, என்ன கொஞ்சம் அந்த பக்கம் கூட்டுக்கிட்டு போய் விட்டுறியா தம்பி? பார்த்து பார்த்து முள்ள வாய்ஸே அந்த மாதிரி மாத்தனடா. அவன் வந்து சாதாரணமா பேசுறான், அவன் வாய்ஸ்லயே, தம்பி எனக்கு கண்ணு சரியா தெரியல, கொஞ்சம் அந்தாண்ட கூட்டு போயிடுறியாப்பா அப்படின்றான். இப்ப தாத்தாவுக்கு இந்த மாதிரி மாத்தன. சரி, இப்ப உங்க ஸ்கூல்ல ஒரு பையனுக்கு, பெரிய பையனுக்கு ஒரு அப்பா கேரக்டர் கொடுத்துட்றாங்க. ஏய், நீ தான்பா இந்த இதுல வந்து அப்பா, ஃபாதர். அப்போ பையன் எந்த வாய்ஸ் யூஸ் பண்ணா? நல்லா நோட் பண்ணுங்க, he can use bass voice. ராஜா, நீ
நீ நல்லா படிச்சு நல்ல மாணவன் பேர் எடுத்து வீட்டுக்குள் நாட்டுக்குள் கொண்டாற்றணும். இதுதான் என்னுடைய ஆசை. இது பேஸ் வாய்ஸ். இது எந்த நடிகரை ஞாபகப்படுத்துது பாருங்க. கரெக்டாக சொல்லிட்டாங்க பசங்க, சிவாஜின்ட்டாங்க. வெரி குட். நடிகர் ரஜினிகாந்துக்கும் பேஸ் வாய்ஸ் தான், ஆனால் பாதி புரியும் பாதி புரியாது. கண்ணாடி சொன்னதை பற்றி கேட்டு போற அதுவும் பேஸ் வாய்ஸ் தான். இப்ப அதே பையனுக்கு ஒரு சர்வன்ட் கேரக்டர் கொடுக்குறாங்க. ஏய் தம்பி, உனக்கு இந்த கேரக்டர் வேணாம், நீ வந்துட்டு ஒரு சர்வன்ட் கேரக்டர் நடி, வேலைக்காரனா அப்படி சொல்லிடுறாங்க. பையன் வந்து அதே பேஸ் வாய்ஸ் வச்சுக்கின்னு, மா நான் காய்கறி கடைக்கு போயிட்டு வந்துட்டேன் மாமா அப்படி சொல்ல நல்லா இருக்கா? யோசிக்கணும். நீங்கள்லாம் வந்து உங்களுக்கு கேரக்டர் கொடுக்கும்போது நம்மளுக்கு வேலைக்காரன் கேரக்டர் கொடுத்துட்டாங்க, எந்த மாதிரி வாய்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படி யோசிச்சு பார்க்கணும். யூ கேன் யூஸ் ஷார்ப் வாய்ஸ். அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த ஷார்ப் வாய்ஸ் யூஸ் பண்ணோம். இந்த ஷார்ப் வாய்ஸ் எந்த நடிகர் செட் ஆகுதுன்னு அப்படியே நீங்கள் நான் பேசும்போது பாருங்கள். இப்போ வந்து ஷார்ப் வாய்ஸ் பையன் வந்து அதே பையன் தான் பேஸ் வாய்ஸ் பேசுகிற பையனே திருப்பி வேலைக்காரன கேரக்டர் கொடுத்த பிறகு, ஏமா